வர்ற ஏப்ரல் 21ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் இல்ல ஏர் கூலர் மேல நடக்குதுங்க. இங்க 2800 ரூபாய்க்கு ஐஸ் சாம்பரோட உள்ள ஒரு அருமையான கூலர். சந்தோஷமான விஷயம் பாத்தீங்கன்னாக்கா, தமிழ்நாட்டுல பயங்கரமான வெயிலுங்க. வெயில் எல்லா பக்கமும் வெயில். நைட் நிம்மதியா தூங்க முடியலன்னு சொல்லி நிறைய பேர் கவலைப்படுறீங்களா? ஒன்னும் கவலையே கிடையாதுங்க. நம்ம அன்னமரியா மார்க்கெட்ல ஒரு அருமையான ஒரு ஏர் கூலர் மேளா. வாங்க, உங்களுக்கு பிடிச்ச கூலர்ஸை எடுத்து போங்க. நிறைய ரேஞ்சில் இருக்கு. 2500 இருந்து 10,000 ரூபாய் வரைக்கும். கிட்டத்தட்ட 160 லிட்டர் டெசர்ட் கூலர் வந்து வெறும் 10,000 ரூபாய். ஆன்லைன்ல கூட ஒரு 60% கம்மியான பிரைஸ்ல ஏர் கூலர்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஜஸ்ட் இந்த ஏர் கூலர் பாத்தீங்கன்னா 2800 ரூபாய் வித் ஐஸ் சாம்பரோட இருக்குங்க. ஐஸ் சாம்பரோட உள்ள ஒரு கூலர் வந்து வெறும் 2800 தாங்க. அன்னைமரியா மார்க்கெட்டிங் எங்க இருக்குன்னு நிறைய பேர் போன் கேக்குறீங்க. பாத்தீங்கன்னா மதுரை டவுன் ஹால் ரோட்ல காக்காத்தோரத்துல சென்னை சில்க் சைடு கட்டுக்கு ஆப்போசிட், நேர் ஆப்போசிட்ல இருக்கு அன்னைமரியா மார்க்கெட்டிங்.